ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜில் எப்படி திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலான்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிளானது தான் என்னோடய ஃப்ரிட்ஜு. ஒரு சிங்கிள் டோர் தான். பட் அதில் நான் கொஞ்சமாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். பட் இன்னுமே மெயின்டெனன்ஸ் தேவை தான். பட் நான் எப்படி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்டே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இந்த ஃப்ரிட்ஜ் என்னோடய மேரேஜ் டைமில் என்னோடய அக்கா எனக்கு வாங்கி கொடுத்தது. ஸோ இதோட ப்ரைஸ் அந்த டைமில் ஒரு 19,000 அந்த மாதிரி இருந்துச்சு. இதோட பிராண்ட் என்ன அப்படின்னா வேர்ல்ஃபுல் தாங்க. 10 இயர்ஸ் வாரண்ட்டி. வேர்ல்ஃபுல் அப்படின்னா நல்ல கம்பெனி தான். பட் இந்த ஃப்ரிட்ஜில் எனக்கு லைட் ஒழுங்காக ஒர்க் ஆகலை. நான் 2 இயர்ஸாக ஒழுங்காக யூஸ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமா இப்போ 1 இயராக யூஸ் பண்ணும்போது லைட்டிங் ஒழுங்காக இல்லை. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேலே ஃப்ரிட்ஜில் டாப் கவர் போட்டிருக்கிறேன். ஸோ இதில் ஒரு 3 பேக்ஸும் கூட கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு தேவையான கிச்சன் டூல்ஸ் இந்த மாதிரி எதுனாலுமே நம்ம உள்ளே போட்டுக்கலாம். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. இது வாங்கி ஒரு 2 இயர்ஸ் ஆகும். நான் மீஷோவில் தான் இது வாங்கியிருந்தேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். டோட்டலாக 6 பேக்ஸ் சைடில் கொடுத்துருப்பாங்க. எதுனாலுமே நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது தாங்க என்னோடய ஃப்ரிட்ஜு உள்ள திங்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொச்சன்னு தான் வச்சுருப்போம். பட் இருந்தாலும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறேன்ட்டு எனக்கு தோணுது. எப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி 1 பை 1 நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த சைடு ரேக்லேருந்து வருவோம். இதில் ஃபர்ஸ்ட்டு குளுக்கோஸ் இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு ரேக்கில் இருக்கிறது கொஞ்சம் எங்கள் அத்தையோட திங்ஸு. இந்த கேன்பெரி இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இருக்குது. இது அவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் இந்த சைடே போகிறதில்ல. பட் என்ன வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு அமுல் கண்டென்ஸ்டு மில்க் இருக்குங்க. இது நான் ஏதாச்சும் ஸ்வீட் பண்ணும்போதோ இல்லைனா ஐஸ்கிரீம் பண்ணும்போதோ யூஸ் பண்ணிப்பேன். இதே என்ன அப்படின்னா பாப்பாவுக்கு லோஃபினா பாப்பாவுக்கு குட்டி குட்டி முட்டாய் அந்த மாதிரி அந்த பாட்டில் நல்லா இருந்துன்னு வாங்கியிருந்தேன். அடுத்தது கீழே க்ரீம் சீஸ் வச்சுருக்கிறேன். நான் கேக் சீஸ் கேக் பண்ணும்போது இந்த க்ரீம் சீஸ் யூஸ் பண்ணி தான் நான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு டப்பா தான் இருக்குது. இந்த ஒரு டப்பாவில் சாக்லேட்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா தயிர் கொஞ்சம் இருக்குது. ஒரு டப்பா தயிர் இருக்குது. நார்மலாகவே நாங்கள் வீட்டில் தயிர் வைக்க மாட்டோம். எப்போவுமே கடையில் வாங்கிக்கிறது தான் அந்த தயிர். நெக்ஸ்ட்டு ரேக்கில் என்ன இருக்குதுன்னு சொன்னால் நட்ஸ் ஐட்டமும் அதுக்கப்புறம் க்ரஷ் ஐட்டம் இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கிறது பைனாப்பிள் க்ரஷ்ஷு. இது நான் கேக்குக்காக யூஸ் பண்ணுறதுக்கு தான் வாங்கி வச்சுருக்கிறேன். பட் இதில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோவா தெரியல. ஆனால் கேக்கில் நான் யூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு ஸ்ட்ராபெரி க்ரஷ்ஷு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த பேசல் சீட்ஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த பேசல் சீட்ஸ் வச்சுருக்கிறேன். இன்னும் ஓப்பன் கூட பண்ணலை. வாங்கி ஒரு 1 மந்த்துக்கு மேலே ஆகும். இந்த சைடு எல்லாமே நட்ஸ், கிஸ்மிஸ் பழம், இந்த மாதிரி முந்திரி, பாதாம், அந்த நட்ஸ் ஐட்டம் எல்லாமே இந்த சைடில் இருக்குது. அதுக்கு கீழே இருக்கிற ரேக்கில் கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ், அதாவது ஃப்ரைட் ரைஸ்க்கு நான் யூஸ் பண்ணுறது க்ரீன் சில்லி சாஸு, அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் இருக்குது. இது நான் ரொம்ப யூஸ் பண்ணலை. இனிமேல் அடிக்கடி யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா சோயா சாஸ் இருக்குது. மீதி இதெல்லாம் மாவு நான் யூஸ் பண்ணிவிட்டு வைக்கிறது கிளிப் போட்டு வச்சுருப்பேன். அந்த கிளிப் மீஷோவில் வாங்கினது. இதெல்லாம் மைதா மாவு அந்த மாதிரி வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு இது சீஸ் இருக்குது. நான் இந்த சீஸ் பீஸா சீஸு, பீஸாவுக்கு யூஸ் பண்ணுற மொசரல்லா சீஸு வாங்கி வச்சுருக்கிறேன். இதில் ஆஃப் தான் இருக்குது. ஆல்ரெடி கொஞ்சம் யூஸ் பண்ணியாச்சு. இனிமேல் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பீஸா போடும்போது இதை யூஸ் பண்ணணும். இதுதான் ஓவராலாக நான் சைட் ரேக்ஸ்லலாம் வச்சுருக்கிற திங்ஸு. இதுக்கு மேலே வேறு திங்ஸ் வைக்கிறதுக்கு இங்கே சுத்தமாக இடமும் இல்லை. நெக்ஸ்ட் நம்ம மேலே ஃப்ரீசரில் என்ன வச்சுருக்குன்னு பார்த்துடலாம். ஃப்ரீசரில் விப்பிங் க்ரீம் வச்சுருக்கிறேன். நான் கேக்குக்கு யூஸ் பண்ணுற விப்பிங் க்ரீம். அதுக்கப்புறமா கீழே இடம் இல்லை அப்படிங்கிறதுனால லெமன் எல்லாம் இங்கே போட்டிருக்கிறேன்.
லெமன் வந்து ஜூஸ் போடுறதுக்காக நாங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஸோ லெமன் வந்து போட்டிருக்கிறேன். அதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே வந்து இது வந்து விப்பிங் க்ரீம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். கேக்கு ஒன்று பண்ணி கொடுத்தேன் பக்கத்து வீட்டில். ஸோ அவங்களுக்கு பண்ணும்போது மீதி வந்த க்ரீமை நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து இது சாக்லேட் தான். அதுக்கு அங்கே இருக்கிறதும் அந்த பாக்ஸில் இருக்கிறதும் கூட சாக்லேட் தான். அதுக்கப்புறமா இந்த சைடில் நான் ஒயிட் கவர்ஸில் வச்சுருக்கிறதெல்லாம் டார்க் அண்ட் ஒயிட் சாக்லேட் காம்பவுண்ட்ஸு கேக்குக்கு யூஸ் பண்ணுறது. நார்மலாக நம்ம சாக்லேட்ஸ் பண்ணும்போது இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சிலிக்கான் மோல்டு யூஸ் பண்ணி இதிலிருந்து நம்ம சாக்லேட் வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் கூட ஒரு 100 அந்த மாதிரி 120 அந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பர் மார்க்கெட்ஸ்லலாம் இது அவைலபிளாக இருக்குது. அதுக்கு கீழே வந்து கொஞ்சம் பயிறு வந்து சாப்பிட்டுட்டு வச்சுருக்குறாங்க நாளைக்கு சாப்பிட்றதுக்காக. இது வந்து இஞ்சி வச்சுருக்கிறேன். இது வந்து பச்சை மிளகாய் வந்து நாங்கள் எப்போவுமே இந்த டிஃபன் பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். அங்கே வந்து கொஞ்சம் தேங்காய் வச்சுருக்குறோம். தேங்காய் வந்து குழம்புக்கு போக மீதி இருக்கிறது இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் வச்சுருவோம். இது வந்து பூ கட்டி வச்சுருக்கிறேன். நான் எனக்கு சண்டே மாஸ்க்கு வேணும் அப்படிங்கிறதுனால பூ கட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா கீழே உள்ள ரேக்கில் வந்து என்ன வைக்கலான்னு சொல்லி என்ன வச்சுருக்கிறேன்னு சொல்லி நான் காட்டுறேன். இது வந்து மாவு வைக்கிறதுக்காக இட்லி மாவு அந்த மாதிரி மீதி இருக்கிற மாவு இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். அது டொமேட்டோ வச்சுருக்கோம். இந்த குட்டி பேஸ்கெட் மாதிரி இருக்குல்ல, இது மீஷோவில் ஆர்டர் பண்ணது. இது வந்து மொத்தம் ஒரு 4 பீஸ் நம்மளுக்கு கிடைக்கும் பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இதில் வந்து லீவ்ஸ் அந்த மல்லி இலை அந்த மாதிரி புதினா வச்சுருக்கோம். இது பிரியாணி அரிசி கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாப்பா வந்து ரொம்ப சேட்டை பண்ணிகிட்ருக்குறா. அவளும் பிடிச்சி இழுத்துட்ருக்குறா. இதிலலாம் வந்து காய்கறி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். எனக்கு வந்து இந்த மாதிரி கவரில் வச்சா ஒரு 15 ஆர் 20 டேஸ்க்கு வந்து கெடாமல் அப்படியே இருக்கும். 20 ஆர் மோர் தென் 25 டேஸ்க்கு வந்து கெடாமல் அப்படியே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பிளாஸ்டிக் கவரில் வந்து போட்டு வச்சோம் அப்படின்னா நல்லாவே ரொம்ப நாளுக்கு வந்து வருது, கெட்டு போகாது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வைக்க ட்ரை பண்ணுங்கள். நார்மலாக க்ரோசரி பேக்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லி தெரில. பட் இது வந்து ரொம்பவே பெட்டராக இருக்குது. இவ்வளோ தான் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். இந்த சைடில் எல்லாமே எனக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் சைஸு சின்னது அப்படிங்கிறதுனால இவ்வளோ தான் வைக்க முடியும். மெயின்டெனன்ஸ் கூட ரொம்பலாம் கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் நான் வச்சுருக்கிறேன். இது வந்து ஐஸ் மேஜிக் ரொம்பவே சீக்கிரமாக ஃப்ரீஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி டீஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரியாக இன்னும் என்ன டெவலப்மெண்ட், அதாவது ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷனில் என்னென்ன மெயின்டெனன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணினாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நல்ல தகவல்களோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பை ஃப்ரெண்ட்ஸ்.